ரொனால்டோ தோத்துட்டாருண்ணே. இந்தாண்ணே சாக்லேட் எடுத்துக்கோண்ணே. டேய் நான் மெஸ்ஸி ஃபேன்டா, எனக்கே வருத்தமா இருக்கு. நீ என்னடா சாக்லேட் எடுத்துக்கோன்னு சந்தோஷமா சொல்ற? என்னண்ணா பண்றது, தோத்துட்டாரு, சந்தோஷமா அமைச்சு வைக்க வேண்டியதான். இது மட்டும் 2008 இருந்தது. என் தலைவன் முன்னாடி ஒருத்தன் நிக்க முடியாதுண்ணா. என்ன பண்றது, இதான் 2008 இல்லையே. நானா கலாய்கிற? சி கலாய்க்கலப்பா, சொல்றேன். 90 நிமிஷம் அந்த மேட்சை இழுத்து பிடிச்சிருக்காங்கண்ணா. அதுக்கப்புறம் ஒருத்தன் பட்டுன்னு கோல் அடிக்கிறான், மேல் வீட்டுல பொட்டுன்னு போயிட்டான் ஒரு தாத்தா அந்த அதிர்ச்சியிலேயே. என்னப்பா சொல்ற? ஆமாண்ணே, கல்ட்டு பையன் என்னோட மொட்டத்தனமான ஃபேனா இருப்பான் போல. நான் ஹரி ரொனால்டோ தோத்துட்டா போல. மேட்ச் பாத்தியா நேத்து? அவள்தான் முடிஞ்சு போச்சு. தெருமனையில ரொனால்டோ பேனர்லாம் இருக்க கூடாது, கேட்டி போட்டுருங்க. வெயிலிங்னா லெஸ்ஸி தான், ஃபிஃபானா மெஸ்ஸி தான். புரிதுடா என்னடா சந்தோஷமா இருங்க. சரி ஃபுல்லா தீரன் குடி. ரீல்ஸ்ல ஃபுட்பால் பாக்குற கோவிந்தானா இவெல்லாம் பேசுற அளவுக்கு ஆயிடுச்சு. சரி விடுப்பா, அண்ணனே அப்படிதான். நான் ஏதாவது பண்ணி திரும்ப ஆட வைக்க முடியாதானா? டேய் இதெல்லாம் ஊர் மேட்சாடா, தலைவர்கிட்ட சொல்லி டீமை திரும்ப இருக்கிறதுக்கு. ஃபீஃபாடா. நான் என் தலைவனை பார்த்தா குடிக்காம இருக்கிறேன், டாட்டு குத்தாம இருக்கிறேன், 6 மாசத்துக்கு ஒரு ரத்தம் கொடுக்குறேன், ஜிம்முக்கெல்லாம் போக ஆரம்பிச்சேன். இன்னைக்கு என் தலைமை தோத்து கண் கலங்குறான், உலகமே கலங்குதுண்ணா. சரி விடுப்பா, அவருக்கே வயசாயிடுச்சு. நான் வயசாயிடுச்சு, உன் வயசுக்கெல்லாம் லேடி பட் சைக்கிள் ஒழுங்கா ஓட்டியான்னு தெரியல. என் தலைவன் பைசைக்கிள் அடி பண்ணா, நீ அடிப்பியா? டேய் அண்ணன்டா. இல்லண்ணா எண்ணி 10 பாஸ் போலாம் என் தலைவனுக்கு. திருவிழா காண போன புல்லா மாதிரி நிக்க விட்டானுங்க மேட்ச் ஃபுல்லா. நான் மட்டும் இந்த ஸ்டேடியம்ல இருந்தேன், நானே ஒரு பால் உருட்டி விட்டு நீ ஆன நான் பாக்குறேன்னு சொல்லிருப்பேன். அப்படி இருந்தாலும் அவர் ஆட மாட்டாரா? ஏன்னா அவருக்கு தமிழ் தெரியாரா? எப்படா நீ பேசுறது அவருக்கு புரியும்? ஒழுங்கா வீட்டுக்கு போடா, கண்ணுல மங்களா தெரியுது. மருந்து வேலை செய்ய ஆரம்பிச்சா முதல்ல மங்களா தான் தெரியுமாண்ணா. மருந்தா? என்னடா சொல்ற? இதுக்கப்புறம் உங்க மத்தியில என்னால வாழ முடியாதுண்ணே. ரொனால்டோ தோத்து சொல்லி அசிங்க பத்தீங்க. அதான் சாக்லேட்ல விஷம் கலந்துட்டேன். விஷம் கலந்துட்டியா? டேய் என்கிட்ட சொல்லியிருந்தாலே நான் கம்முன்னு இருந்திருப்பேன். ஏன்டா அப்படி பண்ண? உன்னால கம்முன்னு இருக்க முடியாதுண்ணே. இன்னைக்கு கூட ரொனால்டோ லூசர்னு ஸ்டேட்டஸ் போட்டுருந்தேன், அதை பார்த்து தான் அந்த முடிவுக்கே வந்தேன். அது என் பையன் போட்டான்டா, ஏன்டா அப்படி பண்ற? மெஸ்ஸி ஃபேனா தான் கொலிவேடா, என்னடா நியாயம் இது? மெஸ்ஸி ஃபேனை கொல்ல மாட்டேன், ரொனால்டோலாம் ஆள் இல்லைன்னு சொல்லி அமுக்குறான் மத்தியா, அவனுங்களை அழிக்க அந்த முடிவெடுத்தேன். டேய் சத்தியமாதி என் பையன் தான்டா போட்டான். எதனா மாத்து மருந்து இருந்தா குர்ரா. மாத்து மருந்து மந்திரங்கள்லாம் கொடுக்கறதுனா ஜாக்கி சேனல்ல வர தாத்தாடா. அப்படிப்பட்ட புள்ளைய பெத்தல சாவடா. டேய் நில்றா, டேய் தொண்டல அடைக்குதுடா. டேய் இது தெரியாம ஒருத்த ஒரு டப்பா வாங்கிட்டு போனானே, அவன் என்ன ஆனானோ?